Hi guys, once again welcome back to my channel. நம்ம லக்ஷ்ணா மோட்டார்ஸ் அண்ட் பெயிண்டிங்கில் இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமருக்காக ஃபுல்லாக ரீஸ்டோர் ஒர்க் பண்ணியிருக்கிறோம். ஒரு 6 month பிஃபோர் ஒரு சேல்ஸ் வீடியோவில் இந்த கம்பெனி புல்லட் அவர் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு நம்மள்கிட்ட ஃபுல்லாக பெயிண்ட் குரோமியம் செல்ஃப் ஆல்ட்ரேஷன் ஒர்க் எல்லாமே பண்ண சொல்லியிருந்தார். அண்ட் தென் கிளாசிக் சீட் எல்லாம் ஆல்ட்ரு பண்ண சொல்லியிருந்தார். ஸோ ஓவரால் வண்டியோட லுக் பாருங்கள். இந்த வண்டியோட ஃபுல் வீடியோ நான் நெக்ஸ்ட் அப்லோட் பண்ணுறேன். நம்மளோட சேனல்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் போட்டிருந்தீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வண்டியோட அவுட்லுக் எப்படி இருக்குன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யாருக்கா யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வண்டிக்கு நாங்கள் செல்ஃப் ஆல்ட்ரேஷன் ஒர்க் பண்ணியிருக்கிறோம். நான் வண்டிக்கு செல்ஃப் போட்டு காட்டுறேன் பாருங்கள்.